கலெக்ஷன்ஸ். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி பார்க்க போகிற saree கலெக்ஷன் வந்து சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓரத்தில் இப்படி சின்ன கரை மாதிரி வரும். மெட்டீரியல் வந்து ரஃபாலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸ்டார்ச் எல்லாம் போட வேண்டியதில்லை, அந்த மாதிரி இருக்கும். saree ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸு ரெட் கலரில் ப்ளைனாக வரும். சாரியோட பல்லு டிசைன் இது, சாரியோட பல்லு முந்தி டிசைன். இதனோட ரேட்டு 550. நெக்ஸ்ட்டு சேம் மெட்டீரியலே லாவெண்டர் கலர் மாதிரி வரும், வைலட் கலரு, லைட் வைலட் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரீ ஓரத்தில் இப்படி கரை வரும். சாரீ ப்ளவுஸு ப்ளைனாக வரும், ப்ளைனாக இப்படி வைலட் கலரில் வரும். சாரியோட பல்லு டிசைன் சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். இது கலர் பீச் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு டிசைன் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி டிசைன் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது, சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸு ப்ளைனாக வரும், ப்ளைனாக பீச் கலரில் வரும், ஓரத்தில் கரை வரும். இதனோட ரேட்டும் 550. சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வேர் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கிரே கலரில் இப்படி ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வரும், பத்திக் பிரிண்ட் டிசைன் மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் கிரே கலரில் வந்து, கிரே கலரில் ஓரத்தில் இப்படி த்ரெட் வீவிங் பார்டர் மாதிரி வரும். இதுவும் வைலட் கலர் மாதிரி, லாவெண்டர் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல் டிசைன் இந்த மாதிரி சிபோரி டிசைன் மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட முந்தி பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இது வைலட் கலரில் வரும். உள்ள சின்ன டிசைன்ஸ் செல்ஃப் டிசைன் அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு இந்த கலர் ஒரு மாதிரி பீச் கலர் மாதிரி தான் வரும். உள்ள டிசைன் இந்த மாதிரி வரும். சாரீ ஃபுல்லாக சாரியோட ப்ளவுஸு ப்ளைனாக வரும் இந்த கலரில். சாஃப்ட் காட்டன்லேயே காஃபி ப்ரௌன் கலர். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் டிசைன் வரும். ஓரத்தில் இந்த மாதிரி டிசைன் வரும், ஓரத்தில் இப்படி கரை வரும். சாரியோட பல்லு டிசைன் இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். இதனோட ரேட்டும் 550. சேம் மெட்டீரியல்லையே சேம் டிசைன், க்ரீன் கலர், ஒரு மாதிரி இலை பச்சை க்ரீன் மாதிரி இருக்கும். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். இது சாரியோட பல்லு டிசைன். சாரீ மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீ மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக ஷைனிங்காகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு சேம் டிசைன்லேயே பாட்டில் க்ரீன் கலரில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து ஓரத்தில் இந்த மாதிரி டிசைன் வரும்.
சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் பாட்டில் க்ரீனில் இப்படி உள்ள செல்ஃபாக ஃப்ளவர்ஸ் வந்து வரும். மாதிரி வரும். ரெட்டிஷ் ஆரஞ்சு மாதிரி வரும். அதே டிசைன். சாரியோட பல்லு டிசைன் இந்த மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட ப்ளவுஸு இந்த மாதிரி ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் உள்ள செல்ஃப் டிசைன் வந்த மாதிரி வரும். சேம் அதே சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல்லையே இந்த கலர் வரும். காஃபி ப்ரௌன், ஆரஞ்சு, பிங்க்கு எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி கலர் வரும். ஓரத்தில் ஆரஞ்சு கலர் பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸு மாதிரி ஆரஞ்சு கலரில் சின்ன செக்குடு வந்த மாதிரி வரும். கைக்கு இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. சாரியோட முந்தி டிசைன் காஃபி ப்ரௌன் கலரில் பிங்க் கலர் இந்த மாதிரி டிசைன் வரும். சாரி ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். சாரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதனோட ரேட்டும் 550. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாடி கலர் இந்த மாதிரி வரும். போச்சம்பள்ளி டிசைன் அந்த மாதிரி வரும். கிரே கலரில் உள்ள மெரூன் கலர் வந்த மாதிரி. ஓரத்தில் பார்டர் வந்து மெரூன் கலரில் இப்படி ஜரி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன் இது. மெரூன் கலரில் போச்சம்பள்ளி டிசைன் வரும். சாரியோட ப்ளவுஸு மெரூன் கலரில் வரும். ப்ளைனாக உள்ள செல்ஃப் டிசைன் வந்த மாதிரி வருது. செல்ஃப் டிசைன் வந்து செக்குடு டிசைன் வந்த மாதிரி வந்து மெரூன் கலர் வரும். இந்த சாரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதனோட ரேட்டும் 550. இன்னைக்கு கலெக்ஷன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னைக்கு போட்ட சாரியில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு புக் பண்ணிக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.